Hey guys, welcome to Monic Arts. ஒரு portrait drawing வரைக்குள்ள detailing and highlighting தான் ரொம்ப important. அதுக்கு யூஸ் பண்ற மாதிரி ஒரு டூல் பத்தின unboxing and review தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதான் அந்த டூல். இது வந்து பார்த்தீங்கன்னா லெவின் பிராண்டோட எலக்ட்ரிக் எரேசர்னு சொல்லலாம், பேட்டரி எரேசர்னு சொல்லலாம். ரிமோட்டுக்குலாம் யூஸ் பண்ணோம் இல்லையா, சின்ன பேட்டரிஸ், அதுதான் இதுக்கும் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி வரும். இது ரேட் பார்த்தீங்கன்னா 350 வருது. 350க்கு இது வர்த்தா இல்லையான்ட்டு இந்த வீடியோட எண்டில் உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, யூஸ் பண்ணி என்ன ஹைலைட்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணலான்னு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஒரு பட்டன் யூஸ் பண்ணி தான் இந்த பேட்டரி எரேசரை நம்ம ஆப்ரேட் பண்ணுற மாதிரி வரும். இதுக்கு நம்ம பேட்டரி போட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த எரேசர் பார்த்தீங்கன்னா மோட்டர் தான் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. இந்த மோட்டர் இவ்வளோ ஸ்பீடாக சுற்றுறதுனால தான் நம்ம எவ்வளோ டார்க் ஷேட் பண்ணியிருந்தாலும் அந்த இடத்த அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துருது. நான் வந்து ஒரு டார்க் ஷேட் பென்சில் யூஸ் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் 8B பென்சிலை வச்சு ஃபுல்லாக ஷேட் பண்ணி பிளெண்ட் பண்ணி விட்டுட்டு அதில் எரேசர் வச்சு அழைச்சி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் பார்த்தாலே தெரியுது இல்லையா, அந்த பேப்பரோட டோனுக்கே அது வந்து அழகாக எரேஸ் பண்ணி கொடுத்துருது. இப்போ கையில் வச்சுருக்குது பார்த்தீங்கன்னா மார்ட்டோட எலக்ட்ரிக் எரேசர். இது வந்து பார்த்தீங்கன்னா 400 வருது. இது ஆக்சுவலாக நான் 3 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஒரு எரேசரு. அதனால தான் இவன் இப்படி இருக்கான். நான் வந்து இவனை கீழே போட்டு உடச்சிட்டேன். அதனால தான் வேறு ஒரு எரேசர் வாங்குற மாதிரி ஆகிடுச்சு. நான் இதையே தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பேன். இதுவும் பார்த்தீங்கன்னா பேட்டரி டைப் தான், சேம் சின்ன பேட்டரிஸ் 2 போட்டு நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். இந்த ஒரு எரேசருமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகும். பட்டு இதை விட நான் இப்போ வச்சுருக்க இந்த லெவின் பிராண்டோட எலக்ட்ரிக் எரேசர் தான் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 டைப் எரேசருமே நமக்கு கொடுத்துருக்காங்க. சின்ன எரேசரும் பெரிய எரேசருமே நமக்கு கொடுத்துருக்காங்க. சின்ன எரேசருக்கு ஹோல்டர் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் 2 இருக்காங்க. சின்ன எரேசர் வந்து 10 இருக்குது, பெரிய எரேசர் வந்து 12 இருக்குது. இப்போ சின்ன எரேசரை வச்சு நான் டெஸ்ட் பண்ண போகிறேன். ஒரு போர்ட்ரேட் ஒர்க்கில் நான் யூஸ் பண்ணி காட்டுற பாருங்கள். அந்த ஐபால் வந்து எனக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக இல்லை. இப்போ அந்த ஐபாலில் ஒரு சின்ன டாட் வச்சதுக்கப்புறம் அதோட ரியலிஸ்டிக் லுக் வந்து நமக்கு கிடைக்க பாருங்கள். இந்த ஐபாலில் இருக்க அந்த சின்ன டாட்டுக்காக தான் இந்த ஒரு எரேசர் வாங்கினியான்னு சொல்லி கேட்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த விபூதி வைக்கிறது, இந்த பொட்டெலாம் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒர்க்குக்கு நம்ம அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஜுவல்லரி ஒர்க்கு, ட்ரெஸ் ஒர்க்கு, இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்ததுலேயே இந்த எரேசர் வந்து ஒர்த்தா இல்லையான்ட்டு உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரியான ஆர்ட் ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ராயிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட வீடியோஸும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. See you in another next video. Bye.